தேச எல்லையை கடந்த காதலும் பிரிவிலும் உடையாத பேரன்பும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்பவரமாகும். பிரிவிலும் உடையாத பேரன்பும் பிரிவிலும் உடையாத பரப்பும். இருவேறு உலகமாயிருந்த நம் இதயங்கள் ஒற்றை பந்தமாய் இணைந்து நின்ற அந்நாளில் திருமணம் என்பது வெறும் சடங்கல்ல, நாம் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்ட உன்னத மரியாதை என உணர்ந்தோம். கைத்தலம் பற்றிய அந்த பொன்னான கணத்தில் வாழ்நாள் முழுக்க தொடரப்போகும் பேரன்பின் சாட்சியாக நம் மௌனங்களின் ஆழத்தை அன்றே நாம் பகிர்ந்து கொண்டோம். ஆயினும் விதியின் கரங்கள் நம்மை வாழவிடவில்லை. திங்கள் 6 கூட திகட்டாமல் வாழ்வதற்குள் கடல் கடந்த தேசம் ஒன்று உன்னை தன்பால் ஈர்த்ததே. அலை கடலின் மீதேறி அவன் மட்டும் ஏகினான், கரை மடலில் கண்ணீரை அவள் மட்டும் நெய்தாளே. கனடா பனி தேச கரையில் அவன் இறங்க, தமிழகத்து காற்றில் அவள் சுவாசம் தவித்ததே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்ன பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. குடியுரிமை என்னும் ஒற்றை காகித துண்டு கூடல் பெருவாழ்வை கொலை செய்யும் என வறியோம். அதிகார வர்க்கத்தின் அந்த ஒற்றை அட்டைக்காக ஆண்டுகள் 1 அல்ல 2 அல்ல 16 நகர்ந்தன. காலத்தின் சுழற்சியில் ஒவ்வொரு நாளும் நகரமறுக்கும் பெரும் யுகங்களாய் மாறி நம்மை வதைத்தன. அடுப்பங்கரையில் அவள் வியர்த்து நின்ற போதெல்லாம் அவன் தோளின் அரவணைப்பை தோள்கள் ஏங்கினவே. பனிப்பொழிவின் குளிரில் அவள் நடுங்கிய இரவுகளில் அவள் நினைவின் கதகதப்பை நெஞ்சம் தேடியதே. இது வெறும் உடல்களின் பிரிவு அல்ல, உயிரின் பாதியை தேசத்தின் எல்லையில் தொலைத்துவிட்டு மறுபாதியோடு வாழப் பழகிய ஒரு பெரும் தவம். தொலைபேசி குரலில் மட்டும் துடித்திருந்த காதல் தொடுதிரை முத்தங்களில் தொடர்ந்திருந்தது தேடல். உலகில் உள்ள மனிதர்கள் எல்லாம் அருகருகே இருந்து தங்கள் காதலை அன்றாடம் வளர்த்து கொண்டிருக்க, இவர்களோ பிரியாமல் இருப்பதே பேரன்பு என தேசங்கள் கடந்த தூரத்து தனிமையில் மௌனமாய் வாழ்ந்து நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். 4 கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் காற்று பூமி இவை சாட்சியானதே. நானோனை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நீ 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 நான். அவன் இல்லாத தனிமையின் கொடிய இரவுகளில் அவள் நினைவுகளை விட அவளது ஆடை வாசமும் அவள் சிந்திய சின்னஞ்சிறு புன்னகையின் சத்தமுமே அவன் வாழும் பனி வீட்டை பத்திரமாய் ஆட்கொண்டது. அவள் சமைக்கும் சமையலறையின் அனலை விட அவன் காட்டிய அன்பின் நிழலே அவளுக்கு புகலிடமானது. யாரோ ஒருவருக்காக எழுதிய பழைய கவிதைகளை விட
இவர்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்ட அந்த அதீத மரியாதையின் மௌனமே பேரழகானது. நம் மௌனத்திற்கு பின்னால் இருந்தது ரகசியங்கள் அல்ல, ஒருவரை ஒருவர் காயப்படுத்த கூடாது என்ற தூய அக்கறை. கண் மூடினால் அவளது சிரிப்பு, கண் திறந்தால் அவனது நினைப்பு. வார்த்தைகள் தேவையற்று போன உன்னத பந்தம் இது. உன் கடந்த காலத்தின் சுவடுகள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நான் ஒருபோதும் கேள்வி கேட்கப் போவதில்லை. என் நிகழ்காலத்தின் மொத்த அன்பும் உனக்கு மட்டுமென இருவருமே உதடுகள் திறக்காமல் உணர்ந்து கொண்ட ஆழமான முதிர்ச்சியின் ஆகச் சிறந்த காவியம் இது. நமக்கிடையே தூரம் என்பது வெறும் நிலப்பரப்புத்தான். நம் ஆன்மாவின் பிணைப்பை அதீத நம்பிக்கையால் பிணைத்திருந்தோம். உன்னையன்றி வாழ்வதற்கு மண்ணில் ஒரு வாழ்க்கை இல்லை. ஒருபோதும் இரு ஜீவன் பிரியாது மானே. மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தின்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உன்னை நினைச்சுதான் நான் நெதமுண்டா என் தலவாரி பூச்சூடினே. ஒரு நாளும் பூங்கொட்டும் வாடாது மானே. இதோ 16 ஆண்டுகால பெருமூச்சுக்கு முற்றுப்புள்ளி. விதியின் பனி உருகியது, பரஸ்பர வசந்தம் பிறந்தது. குடியுரிமை அட்டை கைகளில் கிடைத்த அந்த நொடியில் நாம் தொலைத்ததாக நினைத்த இளமை காலம் மொத்தமாய் மீண்டும் ஓடி வந்து நம் நெஞ்சில் ஒட்டிக் கொண்டது. மே 20, 2026. இன்று இவர்களின் வாழ்வில் புதுவிடியல். நெஞ்சங்கள் கொண்டாடும் 17வது திருமண நாள் விழா. அன்று பிரியும் போது இருந்த அதே தவிப்பு இன்று இணையும் போது பேரானந்த பெருக்காய் மாறுகிறது. அவனது கரங்களை அவள் பற்றிக் கொள்ளும் இந்த திருநாளில் கடந்த காலத்தின் அத்தனை கசப்புகளும் ஏமாற்றங்களும் வெறும் காகித தூசியாய் காற்றில் கரைகிறதே. கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன, நம் உடல் ரெண்டும் உயிரொன்றில் வாழ்ந்தால் என்ன, தவமின்றி கிடைத்த வரமே. இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. இனி எந்த கப்பல்களும் நம்மை பிரிக்காது, எந்த கடல் கடந்த தேசமும் நம்மை தள்ளி வைக்காது. கடந்த காலம் என்பது நமக்கு ஒரு பாடம். நீயே என் நிகழ்காலம், நீயே என் வரப்பிரசாதம். 16 ஆண்டு பிரிவை வென்ற நம் காதல் இனி வரும் 100 ஆண்டுகளுக்கும் ஒரு உன்னத சாட்சி. விரும்பியவர்களுடன் வாழ்வதற்குத்தான் திருமணம் அவசியம். விரும்பியவர்களுக்குள் வாழ்வதற்கு அழகான காதலே போதும். நீ என்னை நேசிப்பதால் மட்டுமே இந்த வாழ்வு சலிக்காமல் இருக்கிறது. இனி வரும் 100 ஆண்டுகளுக்கும் ஒரு உன்னத சாட்சி. என் ஒட்டுமொத்த பாதுகாப்பும் அக்கறையும் இனி உனக்கு மட்டும்தான். வாழ்கனம் பொன்னிற நிஜம். இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டுத்துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கேடியே. இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. வரிகளுடன் கௌஷி,
என்றும் எழுத்தை நேசிப்பவள்.